அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஸ்வராஜ் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஸ்வராஜில் 744 FE டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2004 மாடலுங்க. டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்க லொக்கேஷன் தான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது ரன்னிங் யூஸ்டு கண்டிஷன் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, தெளிவான கண்டிஷனில் இருக்குது. யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இந்த டிராக்டர் அப்படின்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ டிராக்டர் வந்து இப்போ நீட்டாக A to Z வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. நல்ல கண்டிஷனாக இருக்குது. இன்ஜின் கியர் பாக்ஸில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் ஒரு 30-40% தாங்க இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட் டயர் பார்க்கும்போது 70-80% இருக்குங்க. ஸோ வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஸோ இருக்கிற கண்டிஷன் இதாங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டில் டயர் கண்டிஷன்லாம் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காதுங்க. நீங்கள் நேரில் போய்ட்டு பார்த்தாலும் இதே கண்டிஷனில் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி பம்பர் இருக்குங்க, அதே மாதிரி ஊக்கு பெட்டு எல்லாமே இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் இது 2 மட்டும் தான் இருக்குது, டாப்பெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஸோ இருக்கிற கண்டிஷன் இதாக தான். அதே மாதிரி இந்த டிராக்டர் வந்து ரீபெயிண்டிங் பண்ணிட்டாங்க, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணிட்டாங்க. இந்த டிராக்டரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 2 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து டிராக்டர் கண்டிஷன் இதாங்க. நேரில் போனாலும் இதே கண்டிஷன் தான் இருக்கும், எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்காது. நல்ல இன்ஜின் சொல்லியிருக்காங்க, குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க, ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டிராக்டர் நல்ல கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நேரில் போய்ட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த டிராக்டரோட HP கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா 48 HP 48 HP கேட்டகரியில் வருதுங்க. ஸோ டிராக்டர் நல்லாயிருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய்ட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் ரெகுலராக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.